ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு வனத்தி டெக். உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸ்லேருந்து தான் கிடைக்குது. அந்த வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸை நம்ம வாங்கி எவ்வளோ நாள் வச்சிருந்து சாப்பிடலாம், எப்படி வச்சிருந்து சாப்பிட்டா அது நல்லா இருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பிள் 4 to 6 weeks ஃப்ரிட்ஜில், அவகேடோஸ் 4 to 7 days ரூம் டெம்பரேச்சரில் இருக்கலாம். பனானாஸ் 2 to 5 days ரூம் டெம்பரேச்சர். ப்ளூபெர்ரிஸ் 1 to 2 weeks ஃப்ரிட்ஜில். ஸ்ட்ராபெரிஸ் 3 to 7 days ஃப்ரிட்ஜில் இருக்கணும். ராஸ்பெரிஸ் 2 to 3 days ஃப்ரிட்ஜில் இருக்கணும். ப்ரோக்கலி 1 to 2 weeks ஃப்ரிட்ஜில் வைக்கணும். கேரட்ஸ் 3 to 4 weeks ஃப்ரிட்ஜில் இருக்கணும். குக்கும்பர் 1 week ஃப்ரிட்ஜில் இருக்கணும். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லெமன், ஆரஞ்சுலாம் சொல்லலாம். இது 3 to 4 weeks ஃப்ரிட்ஜில் இருக்கலாம். கார்ன் 1 to 3 days ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம். கார்லிக் அதாவது பூண்டு 3 to 6 months ரூம் டெம்பரேச்சர்லேயே இருக்கலாம். கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா 7 to 14 days ஃப்ரிட்ஜில் இருக்கலாம். லெட்யூஸ் 7 to 10 days ஃப்ரிட்ஜில் இருக்கலாம். ஆனியன் 3 to 4 months ரூம் டெம்பரேச்சர்லேயே இருக்கலாம். பீச் 1 to 3 days ரூம் டெம்பரேச்சர்லேயே இருக்கலாம். பொட்டேட்டோஸ் 3 to 5 weeks ரூம் டெம்பரேச்சர்லேயே இருக்கலாம். பியர்ஸ் 3 to 5 days ஃப்ரிட்ஜில் வைக்கணும். டொமேட்டோஸ் 1 week வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வாட்டர்மெலன் பொறுத்த வரைக்கும் 7 to 10 days ரூம் டெம்பரேச்சரில் இருக்கலாம். அதை வெட்டிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு 1 to 2 days கன்சியூம் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.